ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ராவயலட்டோட ஷோரூமில் தான் இருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுடே we are going to see the new F77 ஸ்பேஸ் எடிஷன். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 3 ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏவியானிக்ஸ் அண்ட் அலுமினியம் ஸ்பேஸ் பெயிண்ட். இதில் அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியோட கலர் காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது வந்து லிமிடெட் எடிஷன். இப்போ இதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோன்னா ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னா அழகான உங்களுக்கு ஒரு த சிக்னேச்சர் ஹெட்லைட்ஸ். ஸோ F77 பேட்ஜிங் கொடுத்து அழகாக உங்களுக்கு டிஆர்எல் கொடுத்து ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. 2 உங்களுக்கு செக்மெண்ட் ஹெட்லைட்ஸ் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஎஸ்டி ஃபோக்ஸ் வருது. 43mm யூஎஸ்டி ஃபோக்ஸ் வித் 17-inch rim அலை ஃப்ரண்ட் அண்ட் பேக் வருது. சூப்பராக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு நார்மல் உங்களுக்கு டிஸ்பிளே வித் அட்ஜஸ்டபிள் உங்களுக்கு பிரேக் இது கொடுத்துருக்காங்க. அதர் தன் தட் பார்த்தீங்கன்னா கிளச் கிடையாது. ஸோ இங்கே ஸ்விட்ச் கன்சோல்குள்ளே வந்தீங்கன்னா ஸ்விட்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் பைக்கில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ கில், ஸ்விட்ச், ஆன் அண்ட் ஸ்டார்ட். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ஸ் என்கேஜ் பண்ணுற இண்டிகேட்டர், ஹார்ன் அண்ட் பாஸ் லைட் அண்ட் ஹசார் ஸ்விட்ச் இங்கே இருக்குது. இந்த வண்டி மேட் இன் இந்தியான்னு உங்களுக்கு இது பண்ணுறதுக்காண்டி ஒரு இந்தியன் பேட்ஜ் இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் அதர் தேன் தட் இங்கே க்யூட்டான உங்களுக்கு ஒரு எல்இடி டிஸ்பிளே இருக்குது. ஸோ இந்த டிஸ்பிளேல என்னெல்லாம் ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் எவ்வளோ போகுது, ரேஞ்ச் எவ்வளோ, வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன், ஒரு ரைடர்ஸ்க்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன் இருக்கும். அண்ட் அதர் தன் தட் பார்த்தீங்கன்னா ஏவிஎன்எக்ஸ்னு ஒரு புது டெக்னாலஜி பற்றி சொல்லியிருந்தேன். அந்த டெக்னாலஜி தான் இதில் இது பண்ண. ஸோ நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போதே உங்கள் ஏவிஎன்எக்ஸில் ஒரு 3 இது இருக்குது: டில்ட், ரோல் அண்ட் யாக். ஸோ டில்ட் வண்டி எப்படி போயிட்டுருக்குது, அதாவது இப்போ நீங்கள் போயிட்டுருக்கீங்க, எந்த ஆங்கிளில் போயிட்டுருக்கீங்க, எந்த ஆங்கிளில் லீன் ஆகிட்டுருக்கீங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நீங்கள் மோட் செட் பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கலாகவே நீங்கள் போயிட்டுருக்கும்போது இதில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கும். அண்ட் அதர் தன் தட் என்ன ஸ்பீட், என்ன ரேஞ்ச் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கும். இது வந்து இதில் இருக்குது. அண்ட் அதர் தன் தட் பார்த்தீங்கன்னா சைட் வியூவில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு க்யூட்டான உங்களுக்கு ஒரு விங் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல்லாக ஏரோடைனமிக்ஸில் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி ஆல்ரெடி ஏரோடைனமிக்ஸில் தான் இருக்குது. பட் த செகண்ட் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா க்யூட்டாக உங்களுக்கு ஒரு சூப்பராக ஒரு பேல் இங்கே ஒரு ஸ்டிக்கரிங் யாரோ அல்ட்ராவயலட் இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழே வந்து திஸ் இஸ் ஸ்பேஸ் லிமிடெட் எடிஷனால் உங்களுக்கு கீழே அந்த இது கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக்ஸ் தான் பேஸ் ஆகிருக்கு. பட் ஸ்டில் தே வாண்ட் டு கிவ் அ பெட்டர் ஏரோடைனமிக். ஸோ அதனால் இங்கே ஏரோஸ்பேஸ் பெயிண்ட் யூஸ் பண்ணிக்காங்க. ஸோ இந்த பெயிண்ட்லாம் பார்த்தீங்களா, இது வந்து இந்த ஃபைட்டர் ஜெட்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய பெயிண்ட்ஸ். ஸோ இந்த பெயிண்ட் யூஸ் பண்ணுறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டியூரபிலிட்டி, அது எல்லாருக்கும் தேவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெர்மல் ரெசிஸ்டன்ட் அண்ட் ஆல்சோ இது வந்துட்டு கெமிக்கல் ரெசிஸ்டன்ட்னா என்ன, இப்போது சப்போஸ் நம்ம ஒரு பெட்ரோல் வண்டி வச்சுருக்கோம், நீங்கள் பெட்ரோல் பார்த்தீங்கன்னா இல்லாட்டி ஏதாவது வாட்டர் ட்ராப் மார்க்ஸ் அந்த மாதிரிலாம் வரும்ல, இந்த பெயிண்டில் அது வராது. ஸோ இந்த டெக்னாலஜி, இந்த பெயிண்ட் வந்து ஃபைட்டர் ஜெட்ஸ், யாரோ பேசஞ்சர் ஃப்ளைட்ஸ், சிவிலியன் ஃப்ளைட்ஸில் யூஸ் பண்ண முடியாது. அண்ட் அதர் தேன் தட் பார்த்தீங்கன்னா இன்னும் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த மோஸ்ட் யூனிக் ஒன் ஏரோஸ்பேஸ் அலுமினியம் கிரேட். ஸோ இந்த அலைவில் இந்த இது எல்லாமே வந்துட்டு மல்டிபிள் பார்ட்ஸ் வந்து இந்த அலுமினியம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் இது யூஸ் பண்ணியிருக்காங்க, வண்டி லைட் வெயிட்டாக இருக்கும், இன்னொன்று வந்து பயங்கர பர்ஃபார்மன்ஸு உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இந்த பீஸ்ட் இப்போ வந்து எவ்வளோ பவர் ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பீஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40.5 ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது, 100 Nm பிக் டார்க் ப்ரொடியூஸ் பண்ணுது, ரைடிங் மோட்ஸ் இருக்குது. அண்ட் அதர் தேன் தட் பார்த்தீங்கன்னா இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 152 km ஸ்பீட் போகுது per hour. அண்ட் 0 to 60 பார்த்தீங்கன்னா 2.9 செகண்ட், அண்ட் 0 to 100 பார்த்தீங்கன்னா 7.9 செகண்ட்ஸ் போகுது. இது எங்கள் வண்டி வந்து ஸ்பீடாக மட்டும் போகாதுங்க, பேட்டரிலையும் வந்து குயிக்காக சார்ஜ் ஆகிற மாதிரி நாங்கள் ஒரு பூஸ்ட் சார்ஜ் இங்கே கொடுத்துருக்கோம். ஸ்பீடாக போகுது, குயிக்காக வேறு சார்ஜ் ஆகுது அப்படிங்கிறியப்பா. ஸோ ரேஞ்ச் எப்படி இருக்குங்கிறேன். ஸோ கம்பெனியோட ஐடிசி என்னென்னு பார்த்தீங்கன்னா 307 km ரேஞ்ச் கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இது நம்ம கம்பெனியோட ஐடிசி தான். இது வண்டி நம்மளுக்கு ஓட்ட சான்ஸ் கிடைக்கல, பட் ஓட்டுனா சான்ஸ் கிடச்சிச்சுன்னா இதோட ஃபுல் ரிவ்யூ என்னன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர். அண்ட் இன்னும் மறக்காமல் ட்ரைஸ்பாக் தமிழை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட லைக் அண்ட் ஷேர் பண்ணி கொஞ்சம் கமெண்ட்ஸ் எல்லாம், கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருங்க. அண்ட் திஸ் இஸ் Ultraviolette F77 Space Gray, and this is your Ghosty signing up. Cheers in another video.